Hi friends, வணக்கம். வெல்கம் டு தருணின் சுவையரும்பு. இந்த வீடியோல மஞ்சள் மிளகு பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மஞ்சள் மிளகு பால் தீராத சளிக்குமே ஒரு சிறந்த மருந்தா இருக்குங்க. சளி மட்டும் இல்லாம இருமல், மூக்குல நீர் வடிகிறது, தலைவலி இதுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் மருந்துங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பாத்திரத்துல 1 கிளாஸ் பால் ஆட் பண்ணிக்கிறேன். பால் காய்ச்சின பால் தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க காய்ச்சாத பால்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஒரு தடவை கொதிக்க வச்சு குடிக்கும்போது தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். அதனால நான் திரும்பவும் ஒரு தடவை நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மிளகு, நீங்கள் எந்த அளவுக்கு காரம் குடிப்பீங்களோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு கிளாஸில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் போல் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒயிட் சுகர் மட்டும் ஆட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை ஆட் பண்ணிங்கன்னா சளி ப்ராப்ளம் இன்னும் அதிகம் தான் ஆகும். அதனால சளி பிடிச்சிருக்கும் போது ஒயிட் சுகரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மஞ்சள் நம்ம உடம்புல இருக்கிற நுண்கிருமிகளை அழிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சளி ஏற்படுத்தும் இல்லைங்களா, அந்த கிருமியை அழித்து மோஷன் வழியாக வெளியேற்றிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகுல இருக்கிற காரத்தன்மையும் மிளகுல இருக்கிற சூடுத்தன்மையும் சளியை கரைச்சி நிற்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மஞ்சள் மிளகு பாலை சளி பிடிச்சிருக்கும் போது மட்டும் இல்லைங்க, அடிக்கடி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இது குடிச்சிட்டு படுத்தோன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தவறாமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை போல நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு இன்ஃபர்மேஷனோடையும் வேறொரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடையும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.